ஹாய், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெய்னி சீசனில் அதிகமாக கோல் பிடிக்கும். ஸோ அதுக்கு நம்மளுக்கு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொள்ளு எடுத்துக்கலாம். இது காணப்பயிறுன்னு கூட சொல்லுவாங்க. இது 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ எல்லாம் நல்லா ஆறினதுக்கப்புறமா மிக்ஸி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி வச்சு நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப ஃபைன் பவுட்ராக அரைக்கணும்னு தேவையில்லை. நெக்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. 2-3 கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு குறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள்லாம் நம்ம தாளிக்கும் போது ஆட் பண்ணோன்னா டக்குன்னு கருகி போயிடும். ஸோ அதனால தான் இப்போயே நம்ம ஆட் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு புளியை நல்லா கரைச்சி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அது எடுத்ததுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய தக்காளினா ஒரு தக்காளி போடலாம், சின்ன தக்காளினா 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. எப்பயுமே தக்காளி ரசத்துக்கு நம்ம அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்காது. இந்த மாதிரி கையை வச்சு பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் 2 கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த பூண்டு, மிளகு, ஜீரகம் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாமே நம்ம எண்ணெயிலே ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா 1 வீக் ஆனாலும் நம்மளுக்கு ரசம் கெட்டு போகாது. அதுக்காக தான் இதை இந்த மாதிரி தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுறது. அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணி, தக்காளியெல்லாம் கலந்து கரைச்சி வச்சோம்ல, அந்த தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு செக் பண்ணிக்கோங்க உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த கொள்ளு பவுடர் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம நார்மல் ரசத்துக்கெலாம் நுர கட்டினோன்னே இறக்கிடுவோம். ஆனால் நம்மளுக்கு கொள்ளு ரசம்ன்றனால பருப்பெல்லாம் போடுறதுனால அது சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ அதனால் நம்ம ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு கிடையாது. ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு கடைசியாக நம்ம ஒரு 1/2 டம்ளர் பச்சை தண்ணி ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ரசத்தோட டேஸ்ட் மாறாமல் இருக்கும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கடைசியாக நம்ம ஒரு 1/4 டம்ளர் இல்லை 1/2 டம்ளர் தண்ணி பச்சை தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது கோல்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். நம்ம வீட்டிலேயே ஈஸியாக பண்ணுறது தான். ஸோ இந்த ரெய்னி சீசனில் யாருக்கா கோல்டு பிடிச்சிச்சின்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பபாய்.